பிபிலம் மொனராகலை வீதியில் பயணித்து தனியார் பேருந்தொன்றில் பெண் பயணி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேருந்து நடத்துனர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் 26 வயதுடைய பெண் பேருந்தில் நின்று கொண்டிருந்த பயணத்தின் போது இந்த நடத்துனர் அந்த சேட்டையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் வீட்டிற்கு சென்றதும் இச்சம்பவம் குறித்து தனது கணவரிடம் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் மருத்துவமனை போலீஸ் பிரிவில் சம்பவம் குறித்து முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டினை அடுத்து உடனடியாக செயற்பட்ட மொனராகலை போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரை மொனராகலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.